ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏடிஎன் மகி கிச்சன். நாம் இன்றைக்கி பீட்ரூட் தாங்க அல்வா செய்ய போகிறோம். நல்லா கலக்கலாக செய்யலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை நாம் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறதை பார்க்கலாம் வாங்க. நம்ம பீட்ரூட் அல்வாவுக்கு 5 பீட்ரூட் எடுத்துருக்கோங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 450 கிராம். இதை நம்ம சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நாம் இப்போ அதை துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா பீட்ரூட் அல்வா செய்கிறதுக்காக கடாய் வச்சுட்டோம், ஸ்டவ்வும் ஆன் பண்ணிட்டோம், ஃபாஸ்ட்டில் வச்சாச்சு. இந்த பாருங்கள், பீட்ரூட் வந்து துருவி அதையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து கொஞ்சம் முந்திரி வறுத்துக்கலாம். 2 எடுத்துருக்கேன். இது பாருங்கள், முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுப்படட்டும், ஒரு மாதிரி ரோஸ்டர் பொன்னிறமாக ஆகட்டும். அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா 250 மில்லி பால், பசும்பால் எடுத்திருக்கேன். இதுலேயும் நம்ம இதில் கலந்து விட்டுக்கலாம். ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வந்துடுச்சு. நாம் இப்போ இதில் பால் சேர்த்துடலாம். நம்ம இதில் பாலை கலந்துட்டோம். இப்போ நம்ம துருவி வச்ச பீட்ரூட்டை அதில் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா காசின பால் தாங்க, காசி நல்லா ஆற வச்ச பால். அது நான் ஆற தான் வச்சுருக்கேன், நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது பீட்ரூட் துருவி வந்து அதில் கலந்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் பால் எவ்வளோ ஊற்றணுமோ அதே டம்ளரில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பால் ஊற்றின அதே டம்ளரில் அந்த பீட்ரூட்லாம் எல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டேன். நம்ம அதையும் சேர்த்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கலந்து இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா அதை சிம்மில் வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து சுண்டி வர வச்சதை நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வேகட்டும். இதில் பார்த்தா ஒரு பிஞ்சு உப்பு எடுத்துக்கலாம், இதில் கலந்து விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு நாம் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டு நாம் இதை தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா நல்லா வெந்து நல்லா சுண்டி வரட்டோங்க. அதுக்கப்புறமா நாம் இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் பாரு டேஸ்ட். இது கலந்துட்டோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் குழந்தைங்க வந்துட்டு பீட்ரூட்டில் பொரியல் அதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ நாம் இதை தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாம் சுண்டி கிட்ட வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். நான் தட்டு போட்டு மூடிடுறேன். சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நாம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றுனது அந்த பாலெல்லாம் ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இப்போ நாம் மறுபடியும் இன்னும் ஒரு 250 கிராம் பால் வந்துட்டு சேர்த்துக்க போகிறோம். இந்த பாருங்கள் எடுத்துருக்கேன். மறுபடியும் இது ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஃபுல்லே வச்சிட்டேன். இதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். மறுபடியும் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான், கொதிக்கிட்டோம். பாருங்கள், அந்த பாலும் ஊற்றி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இது மொத்தம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கோம், 500 ml ஊற்றிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 450 கிராம் பீட்ரூட்டு. நம்ம அதுக்கு 200 கிராம் சர்க்கரை போடலாம். இதை பாருங்கள், கலந்துக்கலாம் சர்க்கரையை. இது பார்த்திங்கன்னா மொத்தம் 300 கிராம். கொஞ்சம் நிறுத்திடலாம். இப்போ பாருங்கள், கலரு கம்ப்ளீட்டாக மாறிடும் பாருங்கள்.
சர்க்கரை கலந்தாச்சு. நாம் இதில் இப்போது ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் இப்போ தான் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 5 ஏலக்காய் சர்க்கரை போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் 1 ஸ்பூன் சர்க்கரை 1 ஸ்பூன் நெய் வந்து கலந்துக்கலாம். அதை எடுத்துருக்கேன். 1 ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டேன். மிச்சத்தை அப்புறம் கலந்துக்கலாம். இப்போ நல்லா இது கிளறி விட்டாச்சு. இப்போ சர்க்கரையும் பீட்ரூட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கலந்து நல்லா சுண்டி வரட்டோங்க. அதுக்கப்புறம் நாம் இதை திறந்து பார்க்கலாம். இப்போ நாம் தட்டு போட்டு முடியலாமா? நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் சர்க்கரை. இதை பாருங்கள், முதல்ல ஆரஞ்சு கலர், இப்போ வந்து ரெட்டிஷ் ஆகிடுச்சு. இன்னும் கலர் அழகாக பல வரும் பாருங்கள். ஷைனிங் கொடுக்கும் பாருங்கள். இது சுண்டி வர வச்ச நான் அவ்வளோதாங்க. சர்க்கரை எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாமே ஒன்றா சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா அப்போ இருந்த கலருக்கும் இப்போ இருந்த கலர் வித்தியாசம் பார்த்திங்களா? அப்போ வந்து மாதிரி ஆரஞ்சில் இருந்தது, இப்போ நல்லா செகப்பாகிடுச்சு. இப்போ நாம் இதில் வந்துட்டு கொஞ்சமாக பாதாம் துருவி எடுத்துருக்கேன். அது இதில் கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோவாங்க, ஒரு 100 கிராம் எடுத்துருக்கேன். சர்க்கரை இல்லாத கோவா. இது நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் கோவா சேர்த்துக்கிட்டோம்னா. போட்டாச்சு. இது நம்ம இப்போது நல்லா கலந்துடலாம். நான் வந்து 100 கிராம் கோவா எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் தேவை அதிகமாக போகணுன்னா நீங்கள் கலந்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே போதுன்னு இருக்குது. ஏன்னா நம்ம 1 லிட்டர் பால் ஊற்றிருக்கோம். அதுலேயே நிறைய வந்து நமக்கு அந்த எண்ணெய் பசை அதிகமாகவே கிடைக்கும். ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு நல்லா திக்காக வரட்டும். ஓரளவுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ரெடி ஆகிடும் நம்ம பீட்ரூட் அல்வா. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நாம் கடைசியாக வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. எப்படியும் 2 இல்லை 3 ஸ்பூன் இருக்கும். முன்னாடியே வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டோம். அப்புறம் இடையில 2 ஸ்பூன் கொடுத்தோம். இப்போ 2-3 ஸ்பூன். ஏன்னா நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இது ரெடி ஆகிடுச்சு. சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். அடி பிடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு. பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. இது நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். அதில் நிற்கவே இல்லை பாருங்கள். அந்த கரண்டி எடுத்தாலே அந்த கரண்டிலேருந்து வெளியே அப்படியே குழச்சி வந்து பாருங்கள். அந்த நெய் அந்த கோவா எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக ஆகிடுச்சு. அவ்வளோதான். நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சிங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் பாதாம் பருப்பு மேலே தூவிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இப்போ பிடிச்சிருக்கும். நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நானும் இப்போ செஞ்சு ரொம்ப ஜாலியாக பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.